Hello guys, welcome back to the AKI'S. ஸோ இந்த ஒரு பண்ண பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் காட்டில் உழவு ஓட்டுறாங்க guys, அதை தான் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு, அதுங்காட்டு தான். இப்போ பாருங்க, கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மழை காலத்தில் தான் ஓட்டுவாங்க. எனக்கு என்னமோ இந்த வயலில் முடிச்சுட்டு அந்த வயலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியில் பார்க்கலாம் கைஸ். இப்போ பாருங்க, பாருங்க கைஸ். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு எங்கள் பாட்டி தாத்தா கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கிட்ட கொண்டு வந்து காமிக்கிற பாருங்க. பாருங்க கைஸ், பாருங்க கைஸ். நான் கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நான் அந்த சவுண்டை காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் இது அத்தை காட்டில் எடுத்தது காய்ச்சி, அங்கே எடுக்க முடியலன்னு சொன்னேன்ல, இது காலையிலேயே எடுத்தாச்சு. அங்காட்டி தான் இந்த சவுண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, ஓகே காய்ஸ். பாருங்க, இது இந்த டிராக்டரை உழவு ஓட்டுறதுக்குன்னு நிறையா இருக்குங்க. இந்த ரொட்டாட்ரோன்னு சொல்லுவாங்க. அது இந்த மாதிரி வராதுங்க, அது அப்படியே ஸ்ட்ரைட்டாக பிளெயினாக வருங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, பாருங்க கைஸ். உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல உட்காந்தாச்சு சேஃபாக. அப்புறம் மழை காலத்தில் உழவு ஓட்டி சோளம் எல்லாம் நரிப்பயிர் போடுவாங்க கைஸ். உங்களுக்கு பாட்டி தாத்தா கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஓகே காய்ஸ், இந்த வயல் முடிச்சாச்சு. பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி இந்த வயலுக்கு தான் வந்திருக்காங்க.
மற்ற வயலுக்கு போகல. இந்த வயலுக்கு முடிச்சுட்டு தான் மற்ற வயலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஒரு நாள் காமிக்கிறேன் தோட்டத்தை பாருங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.